Hi guys, so happy to see you all again. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த ஃப்ரிட்ஜுன்னு சொல்லலாம். கிச்சனுக்குள்ளே எதுக்கு வராங்களோ இல்லையோ இந்த ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்க 100 தடவை வந்துட்டு போவாங்க. ஸோ அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிச்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரிட்ஜ் இன்றி எதுவுமே நடக்காது. எனக்கு என் ஃப்ரிட்ஜ் ரொம்ப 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 பிடிக்கும். அதில் என்னென்ன வச்சுருக்கேன், ஏன் வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். ஓகே, ஷெல்ஃபில் வந்து டெய்ரி ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பட்டர், சீஸ், அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெஷ் க்ரீம். இது வந்து நிலனுக்கு வந்து ஏதாவது ஈவினிங் ஸ்நாக் பண்ணும்போது துருவி போடுவோம், ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன். இது வந்து நான் மில்க்லாம் இங்கே தான் வச்சுருப்போம். இன்றைக்கி இப்போ ஈவினிங் டைமில் அதை எடுத்துகிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே இருந்த மில்க் பேக்ஸ்லாம் நாங்கள் எடுத்து காஃபி போட்டோம், அதனால எதுவும் இல்லை. இது கேர்டு வந்து இன்னொன்று இருக்குது, அது நான் அங்கே போகும்போது காட்டுறேன். இது நிலனுக்காக ஸ்பெஷலாக பண்ணுறது. அண்ட் திஸ் ஒன் இஸ், நாங்கள் க்ரீன் டீ குடிப்போம்ல, அந்த பேக்ஸை நான் அப்படி எடுத்து இப்படி வச்சுடுவேன். எனக்கு டைம் இருக்குது, ஒரு 5 minutes ரிலாக்ஸாக படுக்கலான்னும் போது இதை கண்ணில் வச்சுட்டு படுத்துடலாம், ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ க்ரீன் டீ நீங்களும் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பேக்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு வைக்கும்போது சில்லி நல்லாயிருக்கும். அண்ட் எக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இந்த ஷெல்ஃப் வந்து சமைச்ச உணவு வைக்கிறதுக்கு. நாங்கள் இப்போ சமைச்சு இன்றைக்கி மீதி இருக்கிறதெல்லாம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் வீட்டில் வந்து ஈவினிங் ஸ்நாக் கார்ன் பண்ணுவாங்க. அண்ட் என்னோடய கார்ன் நேற்று நான் சாப்பிடவே இல்லை, ஏன்னா நேற்று நான் வெளியில் போயிட்டேன். ஸோ அதுதான் இங்கே இருக்குது. இதை அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு திவ்யா அப்படி அழகாக வச்சுருக்கா. அண்ட் இது வந்து நேற்று தான் நான் ட்ரை பண்ண ஒரு விஷயம். நேற்று நான் என்ன நினச்சேன், சரி ஓகே நம்ம இன்றைக்கி டீடாக்ஸ் பண்ணலாம், அதுக்காக ஒரு ஸ்மூதி பண்ணேன். இந்த ஸ்பினச் இருக்குல்ல, பசலைக்கீரை, அதுக்கப்புறம் இஞ்சி, க்ரீன் ஆப்பிள், லெமன் போட்டேன். இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் போட்டு அதை வந்து அப்படியே அடித்து குடித்தது. ரொம்ப பேடாக இருந்தது. ஸோ அதனால் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடிச்சிட்டேன். ஃபெரோஸையும் வந்து டார்ச்சர் பண்ணி குடிக்க வச்சுட்டேன். ஏன்னா நான் அவனுக்கு கொடுக்கணும்னு பண்ணலை, பட் நல்லா இல்லாததுனால சூப்பர் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அவனையும் கொடுக்க வச்சுட்டேன். பட் இருந்தாலும் இது மீந்துடுச்சு. ஸோ இது எப்பயாவது குடிக்கலான்னு இங்கே வச்சுருக்கேன். ஆனால் அநேகமாக வந்து அதை குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து 3 பேர், எங்களை தவிர 4 பேர் இருக்காங்க, நான் ஃபெரோஸ் தவிர பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றவங்க. என்னோட குக்கு திவ்யா, அப்புறம் வந்து ஹவுஸ் கீப்பிங் பண்ணுறவங்க, அவங்க பேரும் திவ்யா தான். அதுக்கப்புறம் வந்து நிலன். இவங்க 4 பேரும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெகுலராக சாப்பிடுவாங்க. ஸோ 3 or 4 days வந்து அவங்க இட்லி ஒரு இது பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால நிறைய மாவு எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் அரைச்சி இப்படி வச்சுருவோம். ஸோ வீக் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். ஏபிசி ஜூஸ், ஜெயந்தி அம்மா வந்த உடனே ஃபர்ஸ்ட்டு பண்ணுற வேலை வந்து இந்த ஏபிசி ஜூஸ் போடுறது தான். காலையில் போட்டோடனே நாங்கள் குடிச்சு முடிச்சிருவோம். பட் இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் டோர் பண்ணுறதுனால நான் வெரோஸ் சொன்னேன், வெரோஸ் நான் இதை பற்றி பேசணும் காட்டணும், ஸோ குடிக்காதுன்னு சொல்லிட்டு அதை நான் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ உங்களால் நான் இன்றைக்கி ஏபிசி ஜூஸ் குடிக்கல. அண்ட் கர்ட் எப்பயுமே நாங்கள் வீட்டில் தான் செய்வோம். சூப்பராக இருக்குல்ல, அண்ட் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நாங்கள் வந்து 1 லிட்டர் பால் வாங்குவோம் எங்களோட ஹோல் ஃபேமிலிக்கு. அவங்க 3 பேரும் டீ குடிப்பாங்க. டயட்லாம் பண்ணுறோன்னா க்ரீன் டீக்கு போயிடுவோம், இல்லை வேறு ஏதாவது இப்போ நான் சொன்னேன்ல அந்த மாதிரி வந்து டீடாக்ஸ் ட்ரிங்க் ஏதாவது போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் நிறைய மீந்துடும். இல்லைன்னா கூட வந்து வீக்லி எங்களுக்கு இந்த மாதிரி வீட்லேயே கர்ட் பண்ணுற அளவுக்கு மில்க் இருக்கும். எவ்ரிடே 1 லிட்டர் தான் ஆனால் வாங்குவோம். ஃபேஸ்புக்கில் வந்து எங்கே போனாலும் வந்து நம்மளுக்கு வந்து இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு ஸ்பான்சர்ட் வந்துகிட்டே இருக்கும். இது ரொம்ப நாளாக எனக்கு இது மேலே ஒரு கண்ணு. ஸோ இப்போ லாக்டவுன் முடிஞ்சோன்னா நான் ஆர்டர் பண்ண ஃபர்ஸ்ட் விஷயம் இதான். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இருக்கும்ல, அந்த மாதிரி காயெல்லாம் இதில் வச்சுக்கிறாங்க. இது இன்னும் 3 நாள் வச்சுருக்கேன். பட் ஆனால் வைக்கிறதுக்கு இந்த இடம் இல்லைன்றதுனால வைக்கல. ஏற்ற மாதிரி அப்பப்போ மாற்றிக்குவோம் நாங்கள் அதை. இதுவும் சரி நாங்கள் வெஜிடபிள் வச்சுருக்கோம். இஞ்சி நிறையாவே வச்சுருப்பேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், எங்கள் வீட்டில் இஞ்சி அண்ட் பூண்டு ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு. அண்ட் இங்கே வந்து டொமேட்டோ இருக்குது. என்னென்னா வந்து ஒரே ஒரு ஐடியா, சமைச்சிட்டு இருக்கும்போது இது இல்லைன்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல கடைக்கு ஓடக்கூடாதுன்னு நினைப்போம். ஸோ அதனால வந்து எல்லாமே ஐ மேக் ஷூர் எல்லாமே இருக்குன்னு. பட் அதுக்காக வந்து இந்த இவ்வளோ தக்காளியும் வந்து கொஞ்சம் நான் அப்படியே இருக்கும், அழுகி போய் தூக்கி போடுவோம் அப்படிலாம் இல்லை. எதுவுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் ஃபுட்டில். வந்து கொத்தமல்லியில் வந்து நான் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு, எது வந்து ரொம்ப நாள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் பண்ண ரிசர்ச்சில் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குச்சு. ஸோ வந்து இந்த மாதிரி
கழுவிட்டு கொஞ்சோண்டு தண்ணியில் இப்படி வச்சுட்டா ரொம்ப நாள் வரும். எப்போ காய்கறி வீட்டுக்கு வந்தாலும் அதை க்ளீன் பண்ணி தான் உள்ளே வைப்போம். சமைக்கும் போது எடுத்து க்ளீன் பண்ணுறது அந்த பழக்கம் எங்களுக்கு எப்பயுமே இல்லை. அதுவும் இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த கொரோனா பயத்தில் வந்து மஞ்சள் உப்பு இந்த மாதிரி 2 வாஷ் போயிட்டு நல்லா க்ளீன் பண்ணி தரவாக க்ளீன் பண்ணி தான் உள்ளே வைப்போம். எங்கள் வீட்டில் வந்து முருங்கைக்காய் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து எப்பயுமே முருங்கைக்காய் இருக்கும். அண்ட் நெல்லிக்காய் விட்டமின் சி, இதை நாங்கள் வந்து ஏபிசி ஜூஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுவும் வந்து இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து எப்பயுமே எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு விஷயம். அண்ட் இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். கொஞ்சம் உட்காந்துக்கிறேன். 3 இதோடு நான் வாங்கினேன். ஸோ வந்து ஒன்றில் வந்து பச்சை மிளகாய் வச்சுருப்போம், அப்புறம் இன்னொன்றில் வந்து கருவேப்பிலை அண்ட் புதினா. என்ன பண்ணுவேன்னா, நான் கிச்சன் டிஷ்யூ பேப்பரை இப்படி போட்டுட்டு கீழே போட்டுட்டு மேலே இப்படி மூடிடுவோம். நீங்கள் இப்படி பண்ணலனா கூட பரவாயில்ல. சப்போஸ் இப்படி இருக்குன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா எடுத்துகிட்டு எவ்ரி டைம் யூஸ் பண்ணும்போதும் மேலே வந்து இப்படி தண்ணி வந்திருக்கும். அந்த தண்ணியை வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாள் நீங்கள் என்ன உள்ளே வச்சாலும் ரொம்ப நாள் வரும். ஏன்னா இந்த தண்ணி இருக்குல்ல, அது உள்ளே விழ இது ட்ரிப் ஆகிடும். அப்படியே ஆக ஆக என்ன ஆகிடும், சீக்கிரம் அழுகிடும். ஸோ அந்த தண்ணி மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணும். நாங்கள் வந்து இப்படி ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வச்சு மூடிடுவோம். ரொம்ப நாள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதுதான் கருவேப்பிலை, புதினா அண்ட் பச்சை மிளகாய் இருக்குது. அதில் இங்கே ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் இருக்குது. இதை பற்றி நான் சொல்லணும். இது வந்து இப்போது கொரோனாக்கு அப்புறம் நான் வந்து கண்டுபிடிச்ச ஒன்று, ஃப்ரெஷ் மஞ்சள். அப்பா அவ்வளோ ஃப்ரெஷ், அவ்வளோ நல்ல ஸ்மெல். இதை நான் எதுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன்னா, இந்த கொரோனாக்காக கஷாயம்லாம் பண்ணுவோம்ல, அதில் வந்து நான் மஞ்சள் பொடி போடுறதுக்கு பதிலாக இந்த மஞ்சளை போடுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் அதை பண்ண ஆரம்பித்த உடனே எனக்கு இது மேலே ரொம்ப லவ் வந்துடுச்சு. ஸோ நிறைய ஆர்டர் பண்ணுறேன். அண்ட் இப்போ வந்து நாங்கள் இந்த ஃப்ரெஷ் மஞ்சளை தான் சமையல் யூஸ் பண்ணுறோம். அண்ட் சம்டைம்ஸ் வந்து இப்போது ஏதாவது ஃபேஸ் பேக், ஏதாவது பியூட்டி இது போடுறேன்னா இதில் வந்து அரைச்சிட்டு அதை எடுத்து போட்டுக்குவேன். ஸோ அதுக்கும் இது யூஸ் ஆகும், நம்மளோட பியூட்டி ட்ரீட்மெண்ட்ஸ்க்கும். ஸோ இந்த மஞ்சள் வந்து ஆன்லைனில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ அதாங்க, இங்கே ஃபுல்லாக வந்து ஆல் காய்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஃப்ரூட்ஸ் இருக்க இடம். மோஸ்ட்லி வந்து ஜூஸ்க்கான, நாங்கள் பண்ணுற ஏபிசி ஜூஸ்க்கான இடம்னு சொல்லலாம். இதை தனியாக வந்து ஜூஸ் பண்ணுவோம், வெள்ளரிக்காய் மட்டும். கேரட், பீட்ரூட், பொமக்ரானேட் எல்லாமே வந்து ஜூஸ், ஏபிசி ஜூஸ்க்கானது. ஸோ நிறைய இருக்கும். ஏன்னா எவ்ரிடே நாங்கள் வந்து எது பண்ணுறோமோ இல்லையோ இந்த ஏபிசி ஜூஸ் இஸ் அ மஸ்ட். அவ்வளோ இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும் அது. இது வந்து எங்கள் ஃப்ரிட்ஜோட ஃபன் பார்ட். ஓகே, நிலன் அண்ட் ஃபெரோஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம். ஏன்னா இங்கே தான் வந்து சாக்லேட்ஸ்லாம் நாங்கள் வைப்போம். இப்போது இந்த பப்பி டாக்ஸ்லாம் இருக்குல்ல, இதை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு குட் பாயாக இருந்துட்டுனா வந்து ட்ரீட் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் நிலனும். ஆனால் ஒன்றா இங்கே வந்து நின்றுட்டு இப்படி பார்த்துட்டு ஸ்பெஷல் தருங்கோ சொல்வார். அப்படின்னா ஸ்பெஷல் கொடுங்கன்னு. இது பேர் வந்து ஸ்பெஷல். இந்த மாதிரி வந்து ட்ரீட்ஸ்லாம் கொடுக்கறது அவருக்கு ஸ்பெஷல். அண்ட் நாங்கள் ரொம்ப இங்கே வைக்க மாட்டோம், குட்டியாக ஒன்று கொடுப்போம். இந்த மாதிரி போதும், அவரை வந்து ஈஸியாக ஏமாத்திடலாம். ஸோ அண்ட் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ப்ரோபயோட்டிக் ட்ரிங்க். எவ்ரிடே ஒன்று நானும் குடிப்போம், ஃபெரோஸும் குடிப்போம், அண்ட் அவருக்கும் ஒன்று கொடுப்போம். இதுதான் வந்து உயிரையே விட்டுருவான் என் பையன். பார்க்குறீங்களா இப்போ? நில வாங்க, என்னடா? சரி, ப்ரோபயோட்டிக் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதனால வந்து கொடுப்போம். எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஓகே, நீங்க போகலாம். நன்றி, பாய் பாய். இங்கே வந்து ஆல்மண்ட் மில்க் வச்சுருக்கேன், ரெய்சின்ஸ், ப்ளூபெரிஸ், அப்புறம் வந்து சியா சீட்ஸ்லாம் வந்து அவ்வளோ நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அவ்வளோ இருக்குது, ப்ரோட்டீன், ஃபைபர். ஃபுல்லாக வந்து கார்ப்ஸ் தான், பட் அவ்வளோவும் நல்ல கார்ப்ஸ், அவ்வளோவும் ஃபைபர்ஸ். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சியா சீட்ஸை நிறைய யூஸ் பண்ணலாம்னா வந்து இப்போ நம்ம ஸ்மூதிலாம் பண்ணுறோன்னா அதில் போட்டுக்கலாம், அண்ட் ஜூஸஸில் போடலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது அது. அண்ட் டேட்ஸ் இருக்குது, வால்நட்ஸ் இருக்குது. இது வந்து நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் வந்து என் இன்ஸ்டாவில் கூட கேட்டிருக்கீங்க, இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஜார் ஒரு தடவை நான் போட்டப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
எப்படி படுதுன்னு டக்குன்னு சொல்லட்டா? சரி, நான் இதுக்கு ஒரு தனி வீடியோ போடலாம்னு நினைச்சேன். பட் அவ்வளோ இது வந்து ஒரு பெரிய வீடியோவை போடுற அளவுக்கு இல்லதுனால இதே வீடியோவில் நான் டக்குன்னு சொல்லிடுறேன். நிறைய வெரைட்டி ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் ஜார் இருக்கு. இது வந்து ஃபெரோஸோட ரெசிபி. இதை பண்ணி கொடுத்து எனக்கு பிடிச்சி போய் அதுக்கப்புறம் நான் வந்து எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணுவேன். நான் ஷூட்டிங்லாம் போகும்போது இதை பண்ணி நைட்டே வச்சுட்டு சொல்லிட்டு காலையில் எடுத்துட்டு போயிடுவேன். காரில் போகும்போதே ஆந்திகோலியே சாப்பிட்டுக்குவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ஜார் எதுக்கு சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஜார்ல ஒன்று பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜார் வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஓட்ஸ் போட்டுக்கோங்க. இவ்வளோ கம்மி அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு 1 to 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து ஊறி வரும்போது இவ்வளோ வந்துடும். அண்ட் இதுவே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். அப்புறம் வந்து மிக்ஸ் நட்ஸ், அண்ட் இதில் ரைசின்ஸ், ப்ளூபெர்ரி, இது எல்லாமே போடணும்னு இல்லை. உங்ககிட்ட என்ன அவைலபிளாக இருக்கோ அதை மட்டும் போடலாம். அதுக்கப்புறம் இது நான் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு வால்நட், டேட்ஸ், அப்புறம் ஆல்மண்ட் மில்க். ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அன்ஸ்வீட்டன்ட் வாங்குங்க. 1/2க்கும் 3/4க்கும் நடுவில் ஊற்றிக்கலாம். அப்போதான் வந்து இது ஊறி வரத்துக்கு சூப்பராக இருக்கும் காலையில். நெக்ஸ்ட் வந்து ப்ரோட்டீன் பவுடர் போடலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஜாரில் வந்து எல்லா நியூட்ரிஷனுமே இருக்கு. ஸோ இதில் வந்து ப்ரோட்டீன் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா காலையில் டே ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ரோட்டீன் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ 1 ஸ்கூப் போட்டுக்கலாம். ஆர்கானிக் போட்டிங்கன்னா பெட்டர். இப்போ பீனட் பட்டர், ஐயோ இந்த போச்சு, நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கிறோம். ஒரு ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ இதில் இல்லாத சத்தே இல்லை. ஃபைபர்ல இருந்து, புரோட்டீன்ல இருந்து, அப்புறம் டேட்ஸ்லாம் போடுறதுனால அயன் இருக்கு. இதை மூடி இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். காலையில எடுக்கும்போது அது சூப்பரா ரெடியா இருக்கும். அப்படியே சாப்பிட வேண்டியது. அண்ட் காலையில சாப்பிடும் போது பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட இருக்க ஃப்ரூட், அது பனானாவா இருக்கலாம், ஆப்பிளா இருக்கலாம், பைனாப்பிளா இருக்கலாம், இல்ல வந்து மேங்கோ சீசன்ல மேங்கோ போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டெலிஷியஸா இருக்கும். பட் என்னோட ஆல் டைம் ஃபேவரட் பனானா. ஸோ பனானா நல்லா சாப் பண்ணி இதுல போட்டு ஃப்ரெஷ்ஷா சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கும். இங்கே வந்து ஜாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பீனட் பட்டர், பாஸ்டா சாஸ், அப்புறம் லெமன் வந்து இந்த மாதிரி புழிஞ்சு வச்சுக்குவோம். நான் எவ்ரிடே மார்னிங் வந்து ஃபர்ஸ்ட் திங் நான் குடிக்கிறது வார்ம் வாட்டரில் லெமன் போட்டு குடிப்போம். அண்ட் ஆல்சோ வந்து நிறைய நன்னாரி ஜூஸ்லாம் நிறைய குடிப்போம் நாங்கள் போகும்போது சொல்கிறேன். ஸோ அதுக்காக லெமன் எப்பயுமே இதுவாகவே இருக்கும், ரெடியாகவே இருக்கும் எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் ஒரு பாப்அப் ஷோக்கு போனப்போ எனக்கு இது கொடுத்தாங்க, மேரினேட் ரெடி டு கிரில்னு சொல்லிட்டு. பட் அதை இன்னும் நான் ஓப்பன் பண்ணல. அண்ட் இங்கே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்கும். ரொம்ப இது வந்து தீந்து போயிடுச்சு. ஸோ நாளைக்கு வந்து அதை அரைக்க வேண்டிய டைம். ஸோ அதனால வந்து அதில் ரொம்ப கம்மியாக இருக்கு. அப்புறம் இங்கே வந்து ஜூஸ்லாம் வச்சுருக்கோம். சோடா இருக்கு. அப்புறம் எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து நன்னாரி சர்பத். எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் இது கொடுப்போம். நாங்கள் வந்து ஈஏல ஒரு கடை இருக்குது, அங்கே தான் வந்து எப்பயுமே ஆர்கானிக் தான் வாங்குவோம். பட் இப்போ அங்கே போகிறதில்ல, கிடைக்கிறதில்ல. அதனால வந்து டைம் பீயிங்க்கு இது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்னென்னா இந்த லெமன் போட்டுட்டு இதை போட்டுட்டு நிறைய ஐஸ் க்யூப்ஸ் போட்டு குடிப்போம். சூப்பராக இருக்கும். கெச்சப். அண்ட் இது ரெண்டும் வந்து ஃபெரோஸோட சரக்கு பாட்டில். பட் மது நாட்டுக்கு, வீட்டுக்கு, உயிருக்கு எல்லாத்துக்குமே கேடு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இங்கே வந்து சாஸஸ் வச்சுருக்கோம். இது சைனீஸ் அந்த மாதிரி பிஸ்தா சமைக்கும் போது இங்கேருந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது பேக்கிங் பண்ணும்போது யூஸ் பண்ணுற வெனிலா எசன்ஸ். ஓகே, இங்கே எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஃப்ரீசர் பார்க்கலாம். இந்த ஃப்ரீசர் டாப் ஷெல்ஃபில் மீட் வச்சுருக்கேன். லாக்டவுன் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு ஒன்று என் ஃப்ரீசர் ஃபுல்லாக எவ்வளோ வந்துச்சு. ஆக்சுவலி நான் ஃபோட்டோ வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக வந்து மீட் வச்சுட்டு ஃபிஷ் ஃப்ரைல, அதாவது ஃபிஷ்ஷை தனியாக மேரினேட் பண்ணி அதை நம்ம எழுதி, அதாவது ஒரு 2 monthsக்கு தேவையான மீட்டை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது அந்த பயத்தில். லாக்டவுன் ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய பொருள் வந்து லாரிஸ் வராது, இது கிடைக்காது, அது கிடைக்காதுன்னு ஃபுல்லாக போயிட்டு நிறைய காய்கறி வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ வெங்காயம்லாம் வந்து வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் தக்காளி வந்து அதே மாதிரி தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் பேஸ்ட் எல்லாமே பேஸ்டா பண்ணி வச்சுட்டு, இந்த கொத்தமல்லி அப்புறம் புதினா இது ரெண்டும் இல்லாம எங்க வீட்டு சமையல் நடக்கவே நடக்காது. ஸோ என்ன பண்ணிட்டேன், அதை வந்து நிறைய கட்டுக்கட்டா வாங்கிட்டு வந்து நல்லா கிளீன் பண்ணி ஃபுல்லா ட்ரை பண்ணி அதை எப்படி வந்து இந்த ஃப்ரீசர்ல எப்படி ப்ரிசர்வ் பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நானே ஒரு ஐடியாவுக்கு என்ன பண்ணிட்டேன், கிளிங் ரேப் இருக்குல்ல, அதை வச்சு குட்டி குட்டியா ரேப் பண்ணி நிறைய வச்சுட்டேன். எல்லாமே எல்லா டைம்லயும் கிடைச்சிட்டு இருந்தது. பட் ஸ்டில் இவ்வளவு வச்சிருக்கோமே, இதை எடுத்து சமைக்கலாம் எடுத்து பார்த்தப்போ
நல்லா தான் இருந்தது. அதை ஓப்பன் பண்ணி அடுத்த நிமிஷத்துல அப்படியே கருப்பா அப்படியே சுருங்கி ஸ்மெல்லும் வரல, ஒன்றும் இல்லை. ஸோ எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டுட்டேன். அது ஒரு பெரிய ஃப்ளாப்பான ஒரு விஷயம் நான் பண்ணது இல்லை லாக்டவுன்ல. இந்த இது கருவாடு, அதுவும் நெத்திலி கருவாடு. நெத்திலி கருவாடுக்கு எங்க வீட்டுல நானும் ஃபெரோஸும் வந்து பயங்கரமான ஃபேன்ஸ். இது ஃபுல்லா வாங்கினேன், நான் ஃபுல்லா வாங்கி வச்சிருந்தேன். தலை மட்டும் எடுத்துட்டு நல்லா கிளீன் பண்ணிட்டு ஒரு பெரிய இதை வச்சு வெயில்ல கொஞ்ச நேரம் வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காரணும். இல்லாட்டி இப்படி வந்தோம்னா காக்கா ஃபுல்லா சாப்பிட்ரும். நல்லா கிளீன் பண்ணி உள்ள வச்சுட்டோம்னா அப்படியே இருக்கும். அண்ட் இதில் தொக்கு பண்ணி சாப்பிட்டோம், அவ்வளோ நல்லா இருக்கும். சொல்லும் போதே வாய் ஊறுது. அண்ட் உள்ள நான் சொன்னேன்ல, இதுதான் வந்து சாப்பாட்டு கம்பார்ட்மெண்ட், அதுல தொக்கு இருக்கு. கருவாடு தொக்கு இது நாங்க நேத்து பண்ணது. ஃபுல்லா பண்றோம்னா எவ்வளவு செலவாகும்? இது வந்து நாங்க ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இன்னொரு சைக்கிள் ஆஃப் மேக்கிங் திஸ் தொக்கு வில் ஹேப்பன். நீங்க ஐஸ் கியூப்ஸ் அண்ட் இதுவும் கிட்டத்தட்ட ஐஸ் கியூப்ஸ் மாதிரி தான். ஜூஸ் குடிக்கிறோம்னா அதில் ஐஸ் கியூப்ஸ் போட்டால் அது அதில் டைல்யூட் ஆகிடும்ல, ஐ மீன் ஜூஸை டைல்யூட் பண்ணிடும், டேஸ்ட் கம்மியாகும். பட் இது எப்படின்னா, இது நம்ம போட்டோம்னா ஜூஸ் வந்து சில் ஆகும், பட் டேஸ்ட் எதுவும் மாறாது. அதனால தான் இதை வாங்கினேன். இது ஆக்சுவலி இந்த மாதிரி தண்ணியாக இருக்காது. ஏன்னா வந்து இதை நிலன் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வச்சு வெளில வச்சு விளையாண்டதுனால எல்லாமே வந்து இப்படி தண்ணி ஆயிடுச்சு. இல்லாட்டி ரொம்ப ஃப்ரோசனா ஒரு ஐஸ் கட்டி, கலர் ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். நிலன் கிட்ட இதை காப்பாற்றுறது வந்து பெரிய விஷயம். அப்புறம் உள்ள வந்து சாக்லேட் மில்க், ஐ மீன் சாக்லேட் மில்க்கு பண்ணுற சாக்லேட் பவுடர் வச்சுருக்கேன், நிலனோடது. அது இது வந்து நாங்கள் இந்த பால் ஏடு இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் எடுத்து கலெக்ட் பண்ணுவோம். இது கொஞ்சம் கலெக்ட் ஆனதுக்கப்புறம் வீட்லேயே வந்து அதை வந்து வெண்ணெய் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்குவேன் நான். இது நானே பண்ண வெண்ணெய் தான். அது ஒரு தடவை ட்ரை பண்ணோம், அது சூப்பராக வந்துருச்சு. அதனால வந்து பாலாடையும் வேஸ்ட் ஆகலை. அண்ட் ஆல்சோ நிலனுக்கு இதை யூஸ் பண்ணுவோம். ஸோ நிலனுக்கு பண்ணுறது ஹோம்மேட் பட்டர் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இதை வந்து நாங்கள் ஒரு ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுறோம். இங்கே வந்து ஃபுல்லாக சமையலுக்கு இது என்னன்னா வந்து குக்கு அவங்க வந்து சமைக்கும் போது அவங்க ஃப்ரெஷ்ஷாக எடுத்துப்பாங்க. பட் நான் சில டைம்ஸ் நைட் சமைப்பேன், சில டைம்ஸ் மூடு வந்து டக்குன்னு ஏதாவது பண்ணும்போது எனக்கு வந்து தேங்காய் பிடிக்காத விஷயம்லாம் என்னன்னா, எனக்கு பூண்டு உரிக்க பிடிக்காது, தேங்காய் துருவ பிடிக்காது. இப்படி வச்சுட்டு சொல்லிடுவேன். இது என்னன்னா வந்து இப்படி துருவி இந்த மாதிரி ஃபாயில்ல இப்படி பண்ணி இப்படி வச்சிருவோம். இது ஒரு 2 minutes வெளில வச்சா போதும், ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் மாதிரி ஆயிடும். இது நான் எனக்கு யூஸ் பண்றது, நான் சமைக்கும் போது. அப்புறம் இந்த ஸ்பைசஸ்லாம் இருக்குல்ல, பொடி, நம்ம யூஸ் பண்ற எல்லா பொடியுமே வெளியில வந்து என்னதான் அது ஏர்டைட் கண்டெய்னரா இருந்தா கூட கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பூச்சி வந்துடும், அண்ட் அதோட டெக்ஸ்சர் மாறும். ஸோ அதனால நான் எல்லா பொடியுமே இப்படி வச்சு ஃப்ரீசர்ல வச்சிருவேன். சமைக்கும் போது இதை எடுத்து வெளில வச்சுக்கிட்டு என்னென்ன வேணுமோ அப்படியே போட்டுருவேன். ஆல்சோ வந்து இப்போ கண்டெய்னர்ஸ்ல போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்ரி 3 months or 6 months நம்ம கிளீன் பண்ணும்போது இந்த பொடி போடும்போது அந்த கண்டெய்னர்ஸ் கலரே மாறிடும். எனக்கு அழுகியே வந்துடும். எனக்கு எல்லாமே வந்து அப்படியே அதே கலர்ல இருக்கணும், புதுசாவே இருக்கணும். ஸோ அதனால இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிறதுனால இதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அம்மா இதை ஓப்பன் பண்ணணும், கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுக்குறியா? பண்ணிட்டேன். இது வந்து இந்த ஹர்ப்ஸ்லாம் வச்சுருக்கேன். ரோஸ்மேரி, கார்லிக் பவுடர், ஆனியன் பவுடர், பேசல். சொன்னேன்ல எனக்கு வந்து ஈஏல எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஆர்கானிக் ஷாப் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து வச்சுடுவேன். இதுவும் அதே மாதிரி தான். தனியாக இந்த குட்டி குட்டி ஸ்பைஸ் வச்சுக்கிற பாக்ஸ் இருக்கும், அது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ஆன்லைனில் வாங்கி அதில் போட்டு ஒரு மாதம் தான் நான் வெளில வச்சிருந்தேன். ஃபுல்லாக ஒரு மாதிரி பூச்சி மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ பாக்ஸே வேணாம், அணிய பிடுங்க வேணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இதில் வச்சாச்சு. இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அப்படியே இந்த புட்டு மாவு, அதுக்கப்புறம் திணை மாவு, இந்த மாதிரி விஷயம்லாம் நான் அப்படியே உள்ள வச்சுக்குவேன் யூஸ் பண்றதுக்கு. நீங்க பால் பேக்கெட்ஸ் இருக்கு, இவ்வளோ சேராது எங்களுக்கு. இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து கொஞ்ச நாள் வந்து டயட் பண்ணி சுத்தமா வந்து காஃபி குடிக்காததுனால இவ்வளவு சேர்ந்துருக்கு. இல்லாட்டி அப்படின்னா ஒரு 4-5 பேக்கெட்ஸ் இருக்கும் அங்க, அவ்வளவுதான். அதுவும் வந்து நாங்க எக்ஸ்ட்ராவா கர்ட் பண்ணிட்டோம்னா 0 ஆயிடும். ஃப்ரிட்ஜில் நிலனுக்கு அந்த சாக்லேட் ஷெல்ஃப் எவ்வளவு பிடிக்குமோ அந்த மாதிரி ஃப்ரீசர்ல இந்த ஐஸ்கிரீம் ஷெல்ஃப் அவரோட ஃபேவரட். இவ்வளோ ஆக்சுவலி இருக்காது. இது வந்து இப்போதான் ரீசெண்டாக எங்கள் வீட்டில் ஒரு கெட் டுகெதர் நடந்துச்சு, அதனால இவ்வளோ வாங்கினோம். அண்ட் நிலன் காட் லக்கி தட் இவ்வளோ மீதி ஆயிடுச்சு. பை தி வே வந்து நாங்கள் சண்டே ஆனா கண்டிப்பா நாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டே ஆகணும். மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு ஐஸ்கிரீமை வந்து நாங்க வந்து ரிச்சுவல் மாதிரி சாப்பிடுவோம்.
ஸோ இது வந்து மல்டி கலர் ஐஸ்கிரீம்னு சொல்லுவார் அவர். எப்படின்னா ஒரு பவுலில் எல்லாருமே ஒரு ஒரு ஸ்கூப் போட்டுட்டு அவங்க டேடி தான் ரெசிபி ஓகே, அது மேலே ஒரு சூப்பர் தேன் ஊற்றுவார். தேன்னா இங்கே கடையில் வாங்குற தேன் இல்லை, இப்போ நாங்கள் ஃபாரஸ்ட் போனோம்ல, ஸோ ஃபாரஸ்ட்ல இருந்து எடுத்த சுத்தமான மலை தேன் அதை நாங்கள் பாட்டிலில் வச்சுக்கிட்டு வி ஆர் ஸோ ஹாப்பி. ஏன்னா நாங்களாம் ஒரு பயங்கரமான தேன் லவர்ஸ். ஸோ நான் காட்டுறேன் இந்த மாதிரி. இது எவ்வளோ காசு கொடுத்தாலும் இங்க வந்து நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அவ்வளோ ஸ்பெஷல் ஆல்சோ. ஸோ இதை போட்டுட்டு இந்த தேனை மேலே ஊற்றிட்டு இப்போ இது வந்து நிலனோட ஃபேவரட் ஆயிடுச்சு. ஒரு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தா கூட இந்த தேனை வந்து மேலே ஊற்றுறோம். இது வந்து இதை தூக்கி போடலாமா வேணாமான்னு தெரியாம சில விஷயம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருப்போங்க, அந்த மாதிரி ஒண்ணு. ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த புல்லட் ப்ரூஃப் காஃபின்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் சொன்னாங்க, கீட்டோ அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் இது வாங்கி வச்சேன். இதை அந்த பவுடரை வந்து போட்டுட்டு அதை அப்படியே வந்து காலையில குடிக்கணும், ரொம்ப நல்லது அப்படின்லாம். ஒரு தடவை கூட நான் இன்னும் குடிக்கல, அது அப்படியே தான் இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ண போறேன்னா தூக்கி போட போறேன்னு தெரியல. அதனால இந்த இடம் அதுக்கு. சுக்குமல்லி காஃபி மாதிரி இது வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி அப்புறம் எல்லாம் போட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் கோல்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லாட்டி ரொம்ப டயர்டா இருந்துச்சுன்னா, எங்க வீட்டுல யாருக்கு வேணாலும் அதை வந்து சும்மா ஒரு ஸ்பூன் டீயோட போட்டு அந்த டீ குடிச்சா செம்மையா இருக்கும் அண்ட் ரெஃப்ரெஷிங்கா வேற இருக்கும். இது சின்னமன் பவுடர் எல்லாருக்குமே தெரியும். டீல ட்ரிங்க்ல எல்லாம் போட்டு குடிக்கலாம். இது எல்லாமே நான் இங்க ஸ்டோர் பண்ணிருக்கிறதுக்கு காரணம் வெளியில வச்சு அது வந்து ஒரு மாதிரி ஆனதுனால. இது என்னன்னு நிஜமா தெரியல, நான் தான் வச்சிருப்பேன், பட் அது என்ன சாரி எனக்கு தெரியல. நீங்க கொஞ்சம் ஹெர்ப்ஸ்லாம் வச்சிருக்கேன். இது வந்து கஸ்தூரி மேத்தி. ஆனா நான் இது ரொம்ப நாளா கஸ்தூரி மேத்தின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம்ல ஒரு வீடியோல தான் யாரோ கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இருந்தாங்க அது கஸ்தூரி இல்லை கஸ்தூரின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் கத்துக்கிட்டேன். தேங்க்யூ ஸோ மச். அப்புறம் இந்த பீட்சாக்கு போடுறது சிலாண்ட்ரோ பேஸ்டோ இந்த மாதிரி சீசனிங் எல்லாம் இங்க வச்சிருக்கேன். இது ஐ திங்க் இது ஓமம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஓமம் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி நல்லா சுட வச்சுட்டு இதை கொஞ்சம் போட்டு நானும் குடிப்பேன், நிலனுக்கும் கொடுப்போம், ஃபெரோஸ்க்கு வேணாலும் கொடுப்பேன். ஸோ அந்த டைஜஷனுக்கு நல்லா இருக்கும் அது. அண்ட் ஓம வாட்டர் சொல்லுவாங்கல்ல, நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய குடிச்சிருக்கோம், அதுதான் அது. அண்ட் இது வந்து காஃபி பவுடர் நாங்கள் குடிக்கிறது. அப்புறம் இதில் கொஞ்சோண்டு ஐ திங்க் கடலை மாவு வச்சுருக்கேன். இது ரொம்ப நான் யூஸ் பண்ண மாட்டேன், பட் எப்பவாவது ஏதாவது ஃப்ரை பண்ணும்போது இது கொஞ்சம் 1 or 2 ஸ்பூன்ஸ் போட்டோம்னா அந்த கிறிஸ்பியா சூப்பரா வரும். இதை நான் காட்டிட்டேன் ஏற்கனவே, நானே செய்த ஹோம்மேட் பட்டர் ஃபார் நிலன். ஸோ அவ்வளோதான் என்னோட ஃப்ரிட்ஜில் இருக்கிறது. நான் சொன்னேன்ல, நான் மேரேஜ் ஆகி மண்டபத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டா என் வீட்டுக்கு தான் வந்தேன்னு சொல்லிட்டு, விச் மீன்ஸ் இந்த ஃப்ரிட்ஜ் டே 1ல இருந்து என் கூட இருக்கு. பட் வந்து இப்போ ஆர்கனைஸ் எப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு நான் காட்டினேன்ல, இதே மாதிரி தான் அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. தட்ஸ் நாட் ஈவன் பாசிபிள். ஏன்னா வந்து சீசன் டு சீசன் இப்போ சம்டைம்ஸ் வந்து நான் என்னோட நெயில் பாலிஷ் அந்த ட்ரேயை வந்து உள்ள வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் யூஸ் பண்ற மல்டிவிட்டமின்ஸ் அந்த மாதிரி டேப்லெட்ஸ்லாம் உள்ள வச்சிருக்கோம். அண்ட் ஒரு ஸ்டேஜ்ல ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வைக்க வேண்டியதுக்கு இடம் கூட இருக்காது, சமைச்சு அவ்வளோ வச்சிருப்போம். ஸோ அதெல்லாம் வந்து ப்ராக்டிகலி வந்து எல்லார் வீட்லயும் நடக்க மாதிரி தான் எங்க வீட்லயும் நடக்கும். ஒரு வீக் சும்மா தொடச்சு அப்படி பண்ணுவோம். அண்ட் மந்த்லி ட்வைஸ் வந்து ஃபுல்லா எடுத்துட்டு கிளீன் பண்ணுவோம். ஐ ஜஸ்ட் மேக் ஷூர் இப்போ இந்த குழம்பு கொட்டுறது, மாவு கொட்டுறது அங்கங்க அப்படி இருக்குது அது மட்டும் இல்லாம பாத்துக்குவேன். ஆர்கனைசேஷன் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி மாறினா கூட எனக்கு ஃப்ரிட்ஜை கிளீனா வச்சுக்க ரொம்ப பிடிக்கும், கிளீன் பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய தடவை நானும் ஃபெரோஸும் இந்த ஃப்ரிட்ஜை சேர்ந்து கிளீன் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அது. அது ரொம்ப ஜாலியா விளையாடிக்கிட்டே அப்படி பண்ணுவோம். இதை இங்க வையாத அங்க வைன்னு சொல்லிட்டு இதை இப்படி கழுவுன்னு சொல்லிட்டு நம்ம நம்மளோட ஹவுஸ்ல நிறைய உயிர் இல்லாத பொருள் இருக்கு. பட் அதை நம்ம எப்படி உயிர் வர வச்சு நம்மளோட லைஃப்ல ஒரு பார்ட்டா மாத்திரம் அப்படின்றது தான் லைஃபோட சீக்ரெட், ஒரு வீட்டை நடத்துற சீக்ரெட். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீக் மீட் பண்றேன். until then stay safe, I love you all. Bye. Thanks, brother. Ready?